ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு குட் வைப்ஸ் ஜுவல்லரி கார்னர். இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கக்கூடிய பியோர் ஐம்பொன் காம்போ தான் கொண்டு வந்திருக்கேன். செம்ம கியூட்டான இந்த காம்போவோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2200 மட்டும்தான். இதுல என்னென்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பெரிய கம்மல் ஒரு சவரன்ல எடுத்தா உங்களுக்கு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ்ல ஒரு சூப்பரான ஐம்பொன் கம்மல், அதே போல ஒரு கியூட்டான ஒரு அடிகை. ஸோ நல்ல பட்டை செயின் வச்சுட்டு ஒரு அடிகை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு அழகான ஐம்பொன் அன்னம் வச்ச ஒரு ஐம்பொன் டாலர் வச்ச ஒரு 30 இன்ச்சஸ்ல வரக்கூடிய ஒரு டாலர் செயினும். ஸோ இந்த செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா டாலர் செயினோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ செம்ம கியூட்டான இந்த காம்போ வந்து 2200 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.